guys, welcome to my channel. என் பேரு JC Victoria. So இன்னைக்கு வந்து நம்ம திரும்பவும் ஒரு Amazon haul தான் பார்க்க போறோம். So Amazonல இருந்து கொஞ்சம் random productsலாம் வந்துட்டு பிக் பண்ணிருக்கேன். அத தான் வந்துட்டு இன்னைக்கு உங்ககிட்ட நான் காமிக்க போறேன். And இன்னைக்கு வந்துட்டு மேக்கப் எல்லாம் போட்டு பல உட்கார்ந்திருக்கேன். இந்த மேக்கப் வந்துட்டு இன்னைக்கு கிளாஸ்ல வந்துட்டு பிராக்டிஸ் பண்ண மேக்கப். இன்னொரு ஸ்டூடண்ட் வந்துட்டு எனக்கு போட்டு விட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. பட் as usual என் கூட வந்துட்டு என்னோட முடி தான் வந்து எப்பவுமே கோஆபரேட் பண்ணவே பண்ணாது. இந்த மாதிரி தான் இருக்கு. தெரியுதா? இப்படி தான் இருக்குது. அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிடுவோம். இன்றைக்கி வந்து கிளாஸ்லேருந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டேன்னா அதனால தான் இதோ என்னால் முடிஞ்ச பேக்ரவுண்டை செட் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கேன் நீட்டாக. இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிடுங்க. அண்ட் இன்னும் நீங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் ஃபாலோ பண்ணலாம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே வந்த கேப்பில் நான் வந்துட்டு பேக்ரவுண்ட் லைட்டோட கலரை வந்துட்டு நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். சும்மா ரெட் கலரில் வச்சுருக்கேன். ட்ரெஸ்ஸுக்கு லைட்டாக மேட்சிங்காக இருக்குமேன்ட்டு. பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. இன்றைக்கி என்ன லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்துட்டு ப்ளூ ஹெவனோட அந்த லிக்விட் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட ஷேட் வந்துட்டு 05. ஆக்சுவலி கிளாஸில் இருக்கும்போது வேற இல்லை. ஃபார்எவர் ஃப்ளாலெஸ்ஸா? ஐயோ, ஃபார்எவர் 52ஓட லிப்ஸ்டிக் பேலட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு நியூட் ஷேட் வந்துட்டு அப்ளை பண்ணியிருந்தோம். நான் இப்போ இது வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். சும்மா ரெட் கலராக மேட்சிங்காக இருக்குமே அப்படின்றதுக்காக. அண்ட் அமேசானில் இப்போ பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் ரிஃப்ரெஷ் சேல் அப்படின்ற ஒரு சேல் வந்து போயிட்டுருக்கு. இந்த சேலில் வந்துட்டு 50 to 80% வரைக்கும் ஆஃப் போட்டிருக்காங்க ஃபேஷன் அண்ட் பியூட்டி ரிலேட்டட் கேட்டகரியில். ஸோ நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்றைக்கி நான் காட்ட போகிற ப்ராடக்ட்டோட லிங்க்ஸ் எல்லாமே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் எதனா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ப்ராடக்ட்ஸ் பார்க்க போயிடலாம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்துட்டு இந்த ஷோல்டர் பேக் வந்துட்டு ஒன்று எடுத்திருந்தேன். இந்த மாதிரி தான் இருக்குது. க்யூட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த கலர் வந்துட்டு இந்த கலர் வச்சு பேக்ஸ் என்கிட்ட எதுவுமே இல்லை. அதுக்குன்னு என்கிட்ட வந்துட்டு 100 பேக் 50 பேக் அப்படி இருக்குது, நிறைய பேக்ஸ் இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏதோ கொஞ்சம் வச்சுருக்கேன். பட் இந்த கலரில் வந்துட்டு என்கிட்ட இல்லை. இது வந்துட்டு ஒரு மாதிரி ஆலிவ் க்ரீன் கலரில் இருக்குது. செம்ம க்யூட்டாக இருக்குது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இப்படி இருக்குது. ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட் மட்டும் இருக்குது. அண்ட் உள்ளே வந்துட்டு ஒரு பவுச் வந்துட்டு இருக்குது. ஸோ சும்மா வெளியே எங்கன்னா மாலுக்கு போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரியான பேக்ஸ் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். இதில் வந்துட்டு என்னென்னலாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாலெட் வைக்கலாம், மொபைல் வைக்கலாம், சும்மா கொஞ்சம் மேக்கப் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதை வந்து போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான். பெருசாக எதுவும் இதில் கேரி பண்ணிக்க முடியாது. இங்கே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு செயின் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கே கிளாஸியாக இருக்குது பார்க்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட். அண்ட் ஆஸ் யூஷுவல் நான் வந்துட்டு ரேட் எல்லாம் வந்துட்டு சைடில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இப்போ வந்துட்டு அடுத்த ப்ராடக்ட் பார்க்கலாம். அடுத்தது வந்துட்டு லிப்ஸ்டிக் ஆர்கனைசர் வந்துட்டு ஒன்று எடுத்திருந்தேன். ஏன்னா வந்துட்டு என்கிட்ட வந்து ரெண்டு லிப்ஸ்டிக் ஆர்கனைசர் தான் இருக்குது. அதுவும் வந்துட்டு 9 லிப்ஸ்டிக்ஸ் தான் வச்சுக்க முடியும் அதில். அந்த மாதிரி 2 தான் இருக்குது. 18 லிப்ஸ்டிக்கோடு அது முடிஞ்சிடுது. மித்த எல்லா லிப்ஸ்டிக்கும் வந்துட்டு ஒரு ட்ரேல அப்படியே டம்ப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் இது வந்துட்டு ஒன்று எடுத்திருந்தேன். இப்படி தான் இருக்குது இது பார்க்குறதுக்கு. இதில் வந்துட்டு நம்ம 24 லிப்ஸ்டிக்ஸ் வந்து இதில் வச்சுக்கலாம். இது இன்றைக்கி தான் வந்துட்டு டெலிவர் ஆச்சு. நான் வந்து வீட்டுக்கு வந்து தான் இதை பார்த்தேனே. ஸோ நான் வந்துட்டு லிப்ஸ்டிக்லாம் வச்சு டெஸ்ட்டெல்லாம் எதுவும் பண்ணலை. 10 தான் நினைக்கிறேன். 10. ஸோ இதுதான் அடுத்த ப்ராடக்ட். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். இதுதான் நான் வந்துட்டு போட்டிருக்கேன். இதை நான் வந்துட்டு உங்களுக்கு சின்ன கிளிப்பிங் மாதிரி உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இது வந்துட்டு ஹார்பா அப்படின்ட்டு அந்த பிராண்டில் இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெட் கலரில். ஆக்சுவலி நான் இது வந்துட்டு நல்ல ஒரு பிரைட் ரெட் கலரில் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் இது வந்துட்டு ஒரு மாதிரி மெரூன் கலந்த ரெட் கலரில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ட்ரெஸ் வந்துட்டு ஸ்லீவ்லெஸ். நான் வந்து இங்கே இப்படி ஃப்ரில்ஸ் வருது இல்லையா, இது வந்து கொஞ்சம் இது வரைக்கும் வரும் அப்படின்னு நினச்சேன். பட் சரியான ஸ்லீவ்லெஸ் இது. எனக்கு வந்துட்டு ஸ்லீவ்லெஸ் நான் ஒரு 3 years கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஸ்லீவ்லெஸ்லாம் போட்டு. பிகாஸ் நல்லா வந்துட்டு குண்டாயிட்டேன், பப்ளி ஆகிட்டேன். குண்டுன்னு சொல்ல வேணாம், பப்ளி ஆகிட்டேன். ஸோ அதனால் நான் வந்துட்டு ஸ்லீவ்லெஸ் போடுறதெல்லாம் வந்துட்டு நிறுத்திட்டேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது ஸ்லீவ்லெஸ் ஆகிடுச்சு. ஆனாலும் வந்துட்டு ரொம்ப மோசமாலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. அண்ட் இது வந்துட்டு சரியான லோ நெக்கு. அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இன்னர் வேர் வந்து போட்டிருக்கேன். இது வந்துட்டு ஒரு பெட்டிகோட் தான். பட் இந்த பெட்டிகோட்டில் வந்துட்டு இங்கே இந்த லேஸ் மாதிரி வந்துட்டு வருமா, அதனால இது போட்டுக்கிட்டேன். செம்மையாக இருக்குது இந்த ட்ரெஸ் பார்க்குறதுக்கு. பட் இதில் வந்துட்டு ஒரே ஒரு மிஸ்டேக் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் இங்கே வந்துட்டு ஸ்டிச்சிங் வந்து ஏதோ தவறுதெல்லாம் என்னமோ பண்ணிட்டாங்க. அது வந்துட்டு இப்படி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது இந்த சைடில் மட்டும். ஸோ அது மட்டும்தான் ப்ராப்ளம். பட் நான் அதை வந்துட்டு பெல்ட் போட்டுக்கிட்டேன் அப்படின்னா அது வந்துட்டு மேனேஜ் ஆகிடுது, மறைஞ்சிடுது. ஸோ
பெருசாக வந்துட்டு எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, வெறும் இந்த ஸ்டிச்சிங் மட்டும்தான் ப்ராப்ளம். நான் ஆக்சுவலி இது ரிட்டர்ன் போடலாம் அப்படின்னு தான் பார்த்தேன், பட் நம்ம வந்துட்டு பெல்ட் போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஸோ இதுதான் இந்த ட்ரெஸ்ஸோட கதை, திரைக்கதை, வசனம் அனைத்தும் இதுதான். அடுத்த ப்ராடக்ட் இப்போ பார்க்கலாம். அடுத்து வந்து கொஞ்சம் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வந்து எடுத்திருக்கேன். மேக்கப்பில் வந்து ஃபர்ஸ்ட் இந்த சுகரோட இந்த காஜல் வந்து எடுத்திருந்தேன். இந்த காஜல் வந்துட்டு இந்த இவ்வளோ பெரிய டப்பாவில் வந்து இருந்துச்சு. இது ஒன்று மட்டும் இவ்வளோ பெரிய டப்பாவில் வந்து இருந்துச்சு. இது வந்துட்டு கோல் ஆஃப் ஆனர் இன்டென்ஸ் காஜல், ஷேட் வந்துட்டு பிளாக் அவுட் அப்படின்ட்டு இருக்கு. நான் இன்னும் இது ஓப்பன் பண்ணி பார்க்கல, ரொம்ப நாளாக இது வாங்கி ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ சும்மா இந்த வாட்டி வாங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு வாங்கியிருக்கேன். ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணாதான் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அடுத்த ப்ராடக்ட் பார்ப்போம். அடுத்த ப்ராடக்ட் வந்துட்டு மார்ஸ்லேருந்து இந்த ஹைலைட்டர் வந்துட்டு எடுத்திருந்தேன். இது வந்துட்டு ஒண்டர் ஹைலைட்டர்னு போட்டிருக்கு. ஷேட் எதுவும் இருக்கா இதுக்கு? ஐட்டம் நம்பர் HL02 அப்படின்னு தான் போட்டிருக்கு. ஷேடு பேர் எதுவும் வந்து கொடுக்கல. இப்படி தான் இருக்குது இந்த ஹைலைட்டர் பார்க்குறதுக்கு. மிரர் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. இதுவும் இன்றைக்கி தான் வந்துச்சு. இதோட இந்த கிளிட்டர் பார்ட்டிகல்ஸ்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப நல்லாயிருக்கு. பிளெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் வந்துட்டு உங்களுக்கு ஸ்வாட்ச் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்குது, நல்லா சட்டிலாக ரொம்ப நல்லாயிருக்கு இது. அண்ட் இந்த டப்பா பார்த்திங்கன்னா இது வந்துட்டு மேக்னெட்டிக், நல்லாயிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இது. ஸோ நம்ம வந்து நான் மேக்கப் டுட்டோரியல் வந்துட்டு பண்ணோம் அப்படின்னா இது வந்துட்டு நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது வந்துட்டு ஸ்விஸ் பியூட்டிலேருந்து இந்த ஐலைனர் பென் எடுத்திருந்தேன். இந்த பென் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம லாங் லாஸ்டிங்காக இருக்குது அண்ட் ஆல்சோ வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்குது. இப்படி தான் இருக்குது இது பார்க்க, சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்கெட்ச் பென்னா என்ன வளர்றேன், இந்த ஐலைனர் பென் ஓகேவா, அது வந்துட்டு வேறு ஏதோ ஒரு பிராண்ட் ஓகேவா, அது வந்துட்டு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் ஐஷேடோ, இது வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் ஓகேவா, ரொம்ப வருஷம்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஐஷேடோ அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்கெட்ச் பென், அதான் இந்த மாதிரி ஒரு பென் வந்துட்டு யூஸ் பண்ணேன்னா அது வந்துட்டு ரிப்பேராக போயிடுச்சு. அது வந்துட்டு ஒழுங்காகவே அப்ளை ஆகலை. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னால் அது யூஸே பண்ண முடியல, அது என்னமோ ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து நான் இந்த மாதிரி பென் டைப்பில் இருக்கிற ஐலைனர் வந்துட்டு நான் ப்ரிஃபர் பண்ணுறதே இல்லை. சரி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, திரும்ப சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு ஸ்விஸ் பியூட்டிலேருந்து இது எடுத்திருந்தேன். பட் செமையாக இருக்குது. இன்னும் நான் வந்துட்டு ஐஷேடோ போட்டு இது வந்துட்டு அப்ளை பண்ணலை. பட் இதுவும் வந்துட்டு ஐஷேடோ போட்டு இது அப்ளை பண்ணோம்னா சரியாக வராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். பிகாஸ் மேக்ஸிமம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா வந்துட்டு அந்த பவுடர் வந்துட்டு இதில் போயிட்டு ஒரு மாதிரியாக ஆகிடும். அதான் அடுத்த ப்ராடக்ட் வந்துட்டு இதுதான். இது வந்துட்டு மார்ஸ்லேருந்து ஐப்ரோ பென்சில். இப்படி தான் இருக்குது இது பார்க்குறதுக்கு. இந்த ஐப்ரோ பென்சிலில் வந்து பின்னாடி வந்து நம்மளுக்கு ஸ்பூலி கொடுத்துருக்காங்க அண்ட் முன்னாடி வந்துட்டு ப்ராடக்ட் இருக்குது இந்த மாதிரி. இந்த ஐப்ரோ பென்சிலில் வந்து ஷேட் எதுவும் மென்ஷன் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை நான் வாங்கும்போது. இதுதான் அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ இதை எடுத்துக்கிட்டேன். இது வந்துட்டு நம்மளுக்கு ஸ்பூலி வாங்குகிற வேலை மிச்சம். ஏன்னா பின்னாடியே வந்துட்டு ஸ்பூலி கொடுத்துருக்காங்க. இது அழகாக இப்படி போட்டோமா, ஐப்ரோஸ் அப்ளை பண்ணுமா, போகணுமா அப்படின்ட்டு இருக்கும். இந்த ஷேடும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நேச்சுரலான ஒரு ஃபினிஷ் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நேற்று நைட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இதில் வந்துட்டு மைக்ரோ ப்ரெசிஷன் ப்ரோ பென்சில் அப்படின்னு வந்து போட்டிருக்கு. இந்த பென்சிலும் பார்க்கறதுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது இது. ஸோ ரெகுலர் யூஸ்க்கு டெய்லி வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு போகிறதுக்கு வந்துட்டு நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக இது வந்துட்டு எடுத்துருந்தேன். ஆக்சுவலி கொஞ்சம் மார்ஸோட ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நிறைய எடுத்துருக்கிற மாதிரி இருக்குது. ஒன் பிராண்ட் மேக்கப் டுட்டோரியல் வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலி இப்படி தான் டேஸ்லருக்கும் சொன்னேன், ஆனால் வந்துட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் பண்ண முடியல. பட் கூடிய சீக்கிரம் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் அந்த கூடிய சீக்கிரம்ன்றது எப்போ அப்படின்னு எனக்கு தெரியல. அண்ட் இந்த என்னது ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆர்கனைசேஷன், அதை கூட வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டிங்க. பட் இன்னும் வந்துட்டு நான் போடலை. எப்போ வந்துட்டு இதெல்லாம் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு தெரியல. ப்ளீஸ் டிலே பண்ணுறதுக்கு வந்துட்டு என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு எப்போ வந்துட்டு கரெக்டான டைம் வருதோ அப்போ கரெக்டாக எல்லா வீடியோஸும் நீங்கள் கேட்குற எல்லா வீடியோஸும் நான் வந்துட்டு பண்ணிடுறேன். அது வரைக்கும் என்னை மன்னிச்சிட்டு வேறு என்ன கோஆப்ரேட் பண்ணுங்க என் கூட ஓகேவா. அடுத்து வந்து மார்ஸ்லேருந்து இந்த மஸ்காரா ஒன்று எடுத்திருந்தேன். இது வந்துட்டு என்ன போட்டிருக்கு, கேர்ள்ஸ் ட்ராமா திக் லென்த், இந்த பக்கம் அப்படி போட்டிருக்கு, இந்த பக்கம் வால்யூம் திக் கேர்ள்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, இது ஒரு மஸ்காரா, அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது பேக்கிங் பார்க்குறதுக்கு. நல்லா இருக்குது இந்த மஸ்காராவோட இது பார்க்க நல்லாயிருக்கு ஓகேவா. இது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வாண்ட் வந்துட்டு இப்படி இருக்குது. நான் இன்னும் இது ட்ரை பண்ணி பார்க்கல. ஆக்சுவலி மோஸ்ட்டாக நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் வந்துட்டு ட்ரை பண்ணலை. ஏன்னா வந்துட்டு சிலது வந்துட்டு இன்றைக்கி தான் வந்துச்சு, சிலது வந்துட்டு நேற்று வந்துச்சு.
அதனால் வந்து எனக்கு ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய டைம் கிடைக்கல. இது வந்துட்டு மேக்ஸிமம் வாஷபிள் மஸ்காராவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு மென்ஷன் பண்ணல, பட் மேக்ஸிமம் வாஷபிளாக தான் இருக்கும். எனக்கும் வாஷபிள் மஸ்காரா தான் வந்துட்டு பிடிக்கும். அதுதான் சீக்கிரம் அழிச்சிட்டு போக முடியும். வாட்டர் ப்ரூஃபாக இருந்தால் வந்துட்டு அழிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். ஸோ இது கடைசி ப்ராடக்ட்டுக்கு வந்துட்டு வந்துட்டோம். கடைசியாக வந்துட்டு மார்ஸ்லேருந்து இந்த ஐஷேடோ பேலட் வந்து ஒன்று எடுத்திருந்தேன். இப்படி தான் இருக்குது இது பார்க்குறதுக்கு. இது வந்துட்டு நம்மளுக்கு 9 கலர் ஐஷேடோ பேலட், ஓகேவா? இதில் வந்துட்டு 9 கலர்கள் இருக்குது. இந்த மாதிரி எப்படி இது நடந்தது? செட் பண்ணியாச்சு உள்ள. இது வந்துட்டு உள்ளே போட்டு கம் போட மறந்துட்டாங்களோ, ஏன் கீழே விழுந்துச்சு? நல்ல வேலை டேமேஜ் எதுவும் ஆகலை. இதில் வந்து நம்மளுக்கு லாவெண்டர், அதுக்கப்புறம் பிங்க், ப்ரௌன், அதுக்கப்புறம் கொஞ்சம் சில பல ஷிம்மரி ஷேட்ஸ் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கலர் வேரியன்ட்ஸ்லாம். ஸோ அதனால் இது பிக் பண்ணேன். இதே மாதிரி சில பல கலர் வேரியன்ட்ஸ் வச்சு இந்த ஐஷேடோ பேலட்லேயே சில பல கலர் வேரியன்ட்ஸ்லாம் வச்சு உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நான் வந்துட்டு இது பிக் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஏன்னா எனக்கு வந்துட்டு இந்த 3 கலர்ஸை பார்த்தோன்னே இந்த பேலட் மேலே ஒரு லவ் வந்துருச்சு. அதனால் இந்த 3 கலருக்காகவே நான் வந்துட்டு இது எடுத்தேன். இந்த பேலட்டும் இன்றைக்கி தான் வந்துச்சு. ஸோ நான் வந்துட்டு இன்னும் ஸ்வாட்ச் கூட பண்ணி பார்க்கல. ஸ்வாட்ச் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஷிம்மரி ஷேட் வந்துட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப மைல்டாக இருக்குது. அடுத்து இந்த ஷிம்மரி ஷேட் எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்குது. ஷிம்மரி ஷேட்ஸ்லாம் அப்ளை பண்ண பளிச்சுன்னு அந்த பளிச்சு வந்துட்டு இல்லை, லைட்டாக இருக்குது, மைல்டாக இருக்குது. மேட் ஷேட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்படி இருக்குது மேட் ஷேட் வந்துட்டு. இது வந்து ஸ்வாட்ச் பண்ணேன், இது நல்லா தான் இருக்குது. பட் ஷிம்மரி ஷேட்ஸில் வந்துட்டு எனக்கு ஏதோ இது வந்துட்டு லாவெண்டர் கலர், எனக்கு ஏதோ இந்த ஷிம்மரி ஷேட் மேலே ஒரு லவ் வரல. பார்த்த உடனே அந்த ஸ்பார்க் வந்துட்டு எனக்கு வரல. இதில் பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான், இந்த ஹால் வீடியோ இதோட முடிவடைகிறது. ஸோ ரொம்ப டக்குன்னு எல்லா ப்ராடக்ட்ஸையும் பார்த்து முடிச்சிட்டோம். அண்ட் எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்ஸும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த வீடியோ முடிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிடுங்க. நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். until then bye.